வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பைக்கில் பெட்ரோல் இன்ஜின் தான் நம்ம பயன்படுத்தி வரோம். அந்த பெட்ரோல் இன்ஜினில் பெட்ரோல் மட்டும் இன்செர்ட் பண்ணோம்னா நம்மளோட அந்த வண்டியோட என்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகாது. பெட்ரோலை இன்செர்ட் பண்ணி அந்த பெட்ரோலை உள்ளே எரிய வைக்கிறதுக்கு எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிற ஒன்று நம்ம வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து டைரெக்டான எலக்ட்ரிசிட்டியை இன்செர்ட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஹை டென்ஷன் பவரை வந்து நம்ம உள்ளே கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஹை டென்ஷன் பவர் வந்து 2-3 மெத்தடில் வந்து உருவாக்கப்படுது பைக்கில். இப்போ நம்ம பர்டிகுலராக இந்த வீடியோவில் ஏசி சிடிஐ எப்படி பைக்கில் ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இக்னிஷன் சிஸ்டத்தில் மொத்தம் ஒரு 5 பாகங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. ஒன்று சோர்ஸ் காயில், அது வந்து மேக்னெட்டுக்கு இன்சைடில் இருக்கும், அது சோர்ஸ் காயில். ரெண்டாவது வந்து சிடிஐ யூனிட், கெப்பாசிட்டிவ் டிஸ்சார்ஜ் இக்னிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிடிஐ யூனிட். மூணாவது கிராங்க் பொசிஷன் சென்சார், சிபிஎஸ்னு மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது கிராங்க் பொசிஷன் சென்சார். அடுத்து வந்து இக்னிட்டர் அல்லது இக்னிஷன் காயில்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். அதுக்கடுத்து ஸ்பார்க் ப்ளக். இந்த 4-5 பொருட்கள் தான் இதுக்கு பயன்படுத்தப்படுது. இப்போ வந்து எந்த காயிலேருந்து எப்படி பவர் வந்து ப்ளக்குக்கு போய் ஹை டென்ஷனாக இன்செர்ட் ஆகுது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். இப்போ சோர்ஸ்னு கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த காயிலேருந்து நம்ம வந்து வண்டியோட கிக்கரை கிக் பண்ணுறப்ப மேக்னெட்டோ ரொட்டேட் ஆகுது. இந்த மேக்னெட் ரொட்டேட் ஆகுறப்ப இந்த சோர்ஸ் காயிலேருந்து பவர் காயில் ஒன்று இருக்கும். அந்த சோர்ஸ் காயிலில் ஒரு காயில் இருக்கும். அந்த காயிலேருந்து ஒரு மேக்ஸிமம் ஏசி வோல்ட் வந்து அதிலேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஏசி வோல்ட் வந்து நெக்ஸ்ட்டு இந்த சிடிஐ காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சிடிஐக்கு அந்த ஏசி வோல்டேஜ் உள்ளே இன்செர்ட் ஆகும். உள்ளே போகிறப்ப உள்ளே போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து உள்ளே இழுக்கிற ஸ்ட்ரோக் நடக்கும். ரெண்டாவது வந்து அழுத்துகிற ஸ்ட்ரோக் நடக்கும். மூணாவது வந்து பவர் ஸ்ட்ரோக்கு. நாலாவது வந்து வெளியேற்றுகிற ஸ்ட்ரோக்குன்னு ஒரு ஸ்ட்ரோக் நடக்கும். இப்போ நம்ம வந்து உள்ளிழுக்கும் ஸ்ட்ரோக்லையும் ரெண்டாவது அழுத்துகிற ஸ்ட்ரோக்லையும் இந்த சுற்றக்கூடிய அந்த மேக்னெட்டை சுற்றக்கூடிய பொழுது வந்து இந்த சோர்ஸ் காயிலேருந்து உருவாகிற பவர் வந்து சிடிஐயில் உள்ள கெப்பாசிட்டர்ஸில் உள்ளே வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மூணாவதாக இந்த பவர் ஸ்ட்ரோக் அப்படின்னு ஒன்று உருவாகக்கூடியதுக்கு ஆரம்ப நிலையில் வந்து இந்த சிபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சென்சார்லேருந்து ஒரு சிக்னல் போகும். அதாவது பிக்கப் காயிலேருந்து ஒரு சிக்னல் வந்து சிடிஐக்கு போகும். இந்த சிக்னல் வந்து சிடிஐக்கு போகிறப்ப அங்கே சிடிஐயில் மொத்தமாக சேமித்து வைக்கப்பட்ட கரண்ட் வந்து மொத்தமாக ஒரே நிலையில் வந்து அந்த இக்னைட்டர்னு இப்போ காமிக்கக்கூடிய இக்னைட்டருங்கிற பகுதிக்கு வெளியேற்றப்படும். இந்த இக்னைட்டரில் வந்து 2 காயில் இருக்கும். இந்த இக்னைட்டர் வந்து முதல் சுற்றுன்னு ஒன்று இருக்கும், இரண்டாம் சுற்றுன்னு ஒன்று இருக்கும். முதல்ல வந்து இந்த ஒரு சுற்றில் வந்து இந்த பவரான கரண்ட் வந்து உள்ளே கொடுக்கப்படும். இந்த கரண்ட் வந்து வோல்டேஜை வந்து ஆம்ஸை வந்து குறைக்கப்பட்டு வோல்டேஜ் அதிகமாக இந்த இக்னைட்டர் காயில் வந்து அதிகப்படுத்தி ஒரு ஹை டென்ஷன் பவரை வந்து வெளியேற்றும். இந்த ஹை டென்ஷன் பவர் தான் வந்து ப்ளக்குக்கு ஸ்பார்க் ப்ளக்குக்கு உள்ளே இன்செர்ட்டாக போகும். இது இப்படி தான் வந்து ஏசி சிடிஐ வந்து ஒர்க் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கீ நம்ம எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, கீழே ஒரு லைன் வந்து சேசிஸ் அதாவது எர்த்தில் கொடுக்கப்படும், இன்னொரு லைன் வந்து சிடிஐயில் வந்து கொடுக்கப்படும். நீங்கள் கீயை ஆஃப் பண்ணுறப்ப சேசிஸோட லைனும் சோர்ஸ் காயிலேருந்து வர்ற லைனும் டேரக்ட் பண்ணப்படும். இதன் மூலமாக வந்து சோர்ஸ் காயிலேருந்து வர்ற பவர் டேரக்டாக சேஸில் கனெக்ட் ஆகிறனால சிடிஐக்கு போகிற பவர் ட்ராப் ஆகிரும். ஸோ இப்போ ஸ்பார்க் ப்ளக்குக்கு பவர் போகாது. ஸோ வந்து வண்டி ஆஃப் ஆகிரும். இப்படி தான் வந்து ஏசி சிடிஐ ஒர்க் பண்ணுது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் டிசி சிடிஐ எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிற பற்றின வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ.